திருப்புகழ் 371. மகரம் ஏரி கடல் விழியினும் மொழியினும் மதுப முரல் குழல் வகையினும் நகையினும் வளமையினும் முக நிலவினும் இலவினும் நிறமூசும் மதுர இதழினும் இடையினும் நடையினும் மகளிர் முகுளித முலையினும் நிலையினும் வனஜ பரிபுற மலரினும் உலரினும் அவர் நாமம் பகருகினும் அவர் பணிவிடை திரிகினும் உருகி நெறி முறை தவறினும் அவரோடு பகடியிடுகினும் அமளியில் அவர் தரு அனுராக பறவை படியினும் வசம் அழியினும் முதல் அருணை நகர்மிசை கருணையோடு அருளிய பரம ஒரு வச்சனமும் இரு சரணமும் மறவேனே. ககன சுரபதி வழிபட எழுகிரி கடக கிரியோடு மிதிப்பட வடகுல கனக கன குவடு அடியோடு முறிபட முது சூதம் கதறு சுழி கடலிடை கிழிபட மிகு கலக நிசிசரர் பொடிபட நடவிய கலப மரகத துரகத நிருபகிரி மயில் வாழ்வே. தகன கரதல சிவசுத கணபதி சகஜ சரவண பரிமள சததள சயன வனச்சரர் கதி பெற முனி பெரு புனமானின் தரள முகமட முக பட நெறி பட நிமிர்வன தருண புலகித மிருகமத தனகிரி தழுவ மயல் கொடு தனிமடல் எழுதிய பெருமாளே. கதறு சுழி கடலிடை கிழிபட மிகு கலக நிசிசரர் பொடிபட நடவிய கலப மரகத துரகத நிருபகிரி மயில் வாழ்வே. தகன கரதல சிவசுத கணபதி சகஜ சரவண பரிமள சததள சயன வனசரர் கதி பெற முனிபெரு புனமானின் தரள முகப்பட நெறிப்பட நிமிர்வன தருண புலகித மிருகமத தனகிரி தழுவ மயல் கொடு தனிமடல் எழுதிய பெருமாளே. அருணை நகர் மிசை கருணையோடு அருளிய பரம ஒரு வச்சனமும் இரு சரணமும் மறவேனே. வானுலக தேவரின் தலைவனான இந்திரன் வணங்க 7 மலைகள் சக்கரவாள மலையுடனே மிதிப்பட வடக்கு திக்கில் இருக்கும் சிறந்த பொன்மயமான பருத்த மேருமலை அடியுடன் பொடியாக படைய சூரனான மாமரம் கதறி சுழியை உடைய கடலில் கிழிந்து அறுபட மிக்க கலகத்தை செய்து வந்த அசுரர் அழிய நடனத்தை செய்யும் தோகையை உடைய பச்சை குதிரையான மயில் மீது ஏறும் மன்ன இமயமலை மயிலான பார்வதியின் செல்ல குமரனே செல்வ குமரனே தீய ஏந்திய திருக்கையனாம் சிவபிரானின் மைந்தனே விநாயகரின் தம்பியே சரவணனே நறுமணம் கமழும் 100 இதழ் கொண்ட தாமரையில் பள்ளி கொண்டவனே பரிமள சததள சயன வனத்தில் உலவுவரான வேடர்கள் நற்கதியை அடைய சிவமுனிவர் பெற்ற திணை பூனமானான வள்ளி நாயகியை தழுவ மயக்கம் கொண்டு மடலை எழுதிய பெருமாளே. விலைமகளிரின் மகர மீன்களை வீசும் கடல் போன்ற விழியிலும் பேச்சிலும் வண்டுகள் மொய்க்கும் குழல் வகைகளிலும் நகைப்பிலும் வளமையிலும் முழுமதி போன்ற முகத்திலும் இலவ மலரை காட்டிலும் மிக்க செந்நிற ஒளி விளங்கும் இனிய வாய் உதட்டிலும் இடையிலும் நிற்கும் நிலையிலும் தாமரை போன்றதும் சிலம்பு அணிந்ததுமான மலர் அடிகளிலும் நான் வாட்டமடைவேன். அங்கனம் வாடினாலும் அந்த மங்கையரின் பெயர்களை சொல்லி ஜெபித்தாலும் அன்னவர் ஏவிய பணிகளை செய்வதில் ஈடுபட்டு திரிந்தாலும் அவர்களுக்காக தினம் உருகி அறமுறை தவறி நடந்தாலும் அவர்களுடன் பரிகாச பேச்சுக்களை பேசினாலும் கடல் அவர்களுடன் காமக்கடலில் மூழ்கினாலும் அதனால் என் வயத்தை நான் இழந்தாலும் முதல் நாளில் திரு அண்ணாமலையில் நீ தந்த ஒப்பில்லாத உபதேச மொழியையும் உன் இத்திருவடிகளையும் நான் மறவேன். நான் மறவாத வண்ணம் எனக்கு அருள் புரிவாயாக.